சாஃப்ட்வேர் என்ன இருக்குது அதுவும் இல்லை, அதுவும் லீக் ஆன மாதிரி தெரியல. எதுலேயுமே நம்மளோட சிஸ்டம் எதுலேயுமே லீக் ஆன மாதிரி தெரியல. ஓகே. இல்லை புதுசு ஒரு போட்டா அவங்க வேலை செய்யும், பழசுலேயே வேலை செய்யும். இப்போ போர்டில் தான் வெடிச்சுன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷனில் போயிட்டே ஜோரமாக இருக்கும். ஏன்னா அந்த டைம் 40 வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் டைம் எப்படி நாள் ஓடிச்சு. ஸோ அதுக்கு பதிலாக வேறு நேரத்தில் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அதை அப்பாட்டி அந்த மாதிரி வேலை போய் முடியிருந்தா போர்டு மாற்ற முடிஞ்சால் நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ பவர் சப்ளை இங்கே ஹாட் பாட் ஹார்ட்வேர்